Welcome to Sigma. I am Murali. Exercise 3.13 question number 4. If a comma b are real, then show that the roots of the equation a minus b into x square minus 6 into a plus b into x minus 9 into a minus b equal to 0 are real and unequal. அது என்ன அப்படின்னா நமக்கு ஒரு quadratic equation கொடுத்துட்டாங்க. அந்த quadratic equationல a and b என்ற unknown variables இருக்குது, அதாவது unknown values இருக்குது. இப்போது இந்த a and bன்றது கண்டிப்பாக ஒரு ரியல் வேல்யூ தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏபி ஆர் ரியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் ஷோ தட் ரூட்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன் ஆர் ரியல் அண்ட் அன்ஈக்குவல். இந்த ஈக்குவேஷனுடைய ரூட்டுன்றது ரியல் அண்ட் அன்ஈக்குவல்னு நம்ம ப்ரூவ் பண்ணோம். இப்போ ஒரு quadratic ஈக்குவேஷனுடைய ரூட்டுன்றது ரியல் அண்ட் அன்ஈக்குவல் அப்படின்னா அதனுடைய டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ, அதாவது டெல்டான்றது என்னென்னு பார்த்துருக்கோம், நம்ம கிரேட்டர் தென் 0ன்னு பார்த்துருக்கோம். ஸோ அப்போ கிரேட்டர் தென் 0ன்னு எடுத்துக்கலாம். டெல்டாக்கான வேல்யூ என்ன? பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ரீப்ளேஸ் பண்ணிடலாம், greater than 0. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏபிசிக்கான வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணி இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஆல்வேஸ் ஏக்கான வேல்யூ அப்படின்றது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர். இப்போ ஏ ஈக்குவல் டு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் என்ன இருக்குது? ஏ மைனஸ் பி இருக்குது. ஸோ இப்போ ஏ மைனஸ் பி. நெக்ஸ்ட்டு பிக்கான வேல்யூன்றது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ், அங்கே என்ன இருக்கோ சைனோட அப்படியே எடுத்துக்கணும். இப்போ எக்ஸை தவிர்த்து ரிமைனிங் இருக்கக்கூடியது -6 ஆஃப் ஏ ப்ளஸ் பின்னு இருக்குது. அண்ட் சி கான்ஸ்டன்ட் டேர்ம்ன்றது இங்கே -9 ஆஃப் ஏ மைனஸ் பின்னு இருக்குது. ஸோ இப்போ -9 ஆஃப் ஏ மைனஸ் பி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த வேல்யூவை ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணால் பிக்கு ரீப்ளேஸாக -6 ஆஃப் ஏ ப்ளஸ் பி. இப்போ பிக்கு டோட்டலாக ஸ்கொயர் இருக்கனால ஹோல் ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். -4 ஏக்கான வேல்யூ ஏ மைனஸ் பி இன்ட்டு சி, சிக்கான வேல்யூ -9 இன்ட்டு ஏ மைனஸ் பி. ஸோ ப்ராக்கெட் போட்டுக்கலாம், ஈக்குவல் டு ஆக்சுவலி கிரேட்டர் தென் 0 இல்லையா? சரி, இப்போ நெக்ஸ்ட்டு இந்த டேர்மை ப்ராடக்ட் பண்ணலாம். -6 ஸ்கொயர் பண்ணால் 36ன்னு வந்துடும். இங்கே ஏ ப்ளஸ் பிக்கு ஸ்கொயர் பண்ணால் ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு மாற்றிக்கலாம். அகெயின் -4 இன்ட்டு இந்த டேர்மில் ஃபஸ்ட்டு நம்பரை நம்ம ப்ராடக்ட் பண்ணிக்கலாம். -4ஐயும் -9ஐயும் ப்ராடக்ட் பண்ணிக்கலாம். மைனஸ் ப்ளஸ்ஸு 4 டைம்ஸ் ஆஃப் 9 36. ஸோ ப்ளஸ் 36ன்னு வந்துடும். நெக்ஸ்ட் டேர்மில் ரிமைனிங் இருக்கிறது என்ன? ஏ மைனஸ் பி இருக்குங்க. அகெயின் இங்கேயும் ஏ மைனஸ் பி இருக்குது. ஸோ கிரேட்டர் தென் 0. இப்போது ரெண்டு டேர்ம்லையும் பாருங்கள் 36 காமனாக இருக்கா? ஸோ 36 காமனாக எடுத்துடலாம். 36 காமனாக எடுத்துகிட்டா ஃபஸ்ட் டேர்மில் ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ரிமைனிங் இருக்கும். செகண்ட் டேர்மில் ஏ மைனஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி ரிமைனிங் இருக்கும். ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடலாம், கிரேட்டர் தென் 0. இப்போ 36, இப்போ நல்லா கவனிங்க, இங்கே ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர், இங்கே என்ன இருக்குது? ஏ மைனஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி இருக்குது. இப்போது இந்த ஏ மைனஸ் பியை நீங்கள் எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. இதுவும் எக்ஸ், அப்போ இதுவும் எக்ஸ். அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்னன்னு இதெல்லாம் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸ்க்கு ரீப்ளேஸ் என்னது? ஏ மைனஸ் பி. அப்போ என்ன போட்டுடலாம்? ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு போட்டுடலாம். இப்போ ப்ராக்கெட் போட்டு கிரேட்டர் தென் 0 அப்படின்னு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு 36 இந்த ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் எக்ஸ்பெண்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ப்ளஸ் 2ab கிடைக்கும். இது நமக்கு ஐடென்டிட்டி தான். அதே மாதிரி சிம்லராக இந்த ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயரை எக்ஸ்பெண்ட் பண்ணால் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் 2ab அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணிடலாம், கிரேட்டர் தென் 0. இப்போ 36 இன்ட்டு ப்ளஸ் 2ab மைனஸ் 2ab கட் பண்ணிடலாம். இப்போ ஏ ஸ்கொயர் 2a ஸ்கொயர், சிமிலர்லி பி ஸ்கொயர். ஸோ ப்ளஸ் 2b ஸ்கொயர். இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையுமே நமக்கு என்ன இருக்குது? 2 காமனாக இருக்கா? ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம்? காமனாக 2 வெளியே எடுத்துடலாம். 36 இன்ட்டு 2 அப்படின்னு வந்துடும். இங்கே ரிமைனிங் என்ன இருக்கும்? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் கிரேட்டர் தென் 0. இப்போ 36 இன்ட்டு 2 ப்ராடக்ட் பண்ணிக்கும் போது 72 இன்ட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் க்ளோஸ் பண்ணிடலாம், கிரேட்டர் தென் 0. இப்போ நம்ம கிவன் கொஷனில் என்ன கொடுத்துருந்தாங்க? இந்த ஏ அண்ட் பிக்கான வேல்யூ வந்து ரியல் வேல்யூன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ ரியல் வேல்யூனா நம்மளுடைய நம்பர் லைன்லேருந்து என்ன வேல்யூ வேணாலும் வரலாம் இல்லைங்களா? இப்போது இந்த ஏ அண்ட் பிக்கு பதிலாக நீங்கள் எனி ரியல் வேல்யூவை நம்ம இன்செர்ட் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏக்கு வந்து -3ன்னு எடுத்துக்கிறேன், இதுக்கு பிக்கு வந்து 5ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஏக்கு பதிலாக -3 கொடுத்தா -3 ஸ்கொயர்னு வந்துடும். இதுக்கு பிக்கு பதிலாக 5 கொடுத்தா 5 ஸ்கொயர்னு வந்துடும். -3 ஸ்கொயர் 9, 5 ஸ்கொயரு 25, 9 + 25
என்ன வந்துருச்சு 34 வந்துருச்சு. இப்போ டோட்டலாக இது என்னது 34 into 72 சம் வேல்யூ நமக்கு வரும் இல்லையா ப்ராடக்ட் பண்ணால். இப்போ ரெண்டுமே ப்ளஸ்ஸு தான் ஓகேங்களா. ஆக்சுவலி என்ன சொல்ல வரேன்னா நீங்கள் இங்கே வந்து ஏ ஸ்கொயர்னு இருக்கனால ஏ அண்ட் பிக்கு பதிலாக நீங்கள் என்ன ரியல் வேல்யூ கொடுத்தாலும் நமக்கு இதனுடைய ரிசல்டன்ட் வேல்யூன்றது பாசிட்டிவாக தான் கிடைக்கும். இங்கே 72ன்றது ஒரு பாசிட்டிவ். அப்போ பாசிட்டிவ் இன்ட்டு பாசிட்டிவ் ஆல்வேஸ் என்ன தான் பாசிட்டிவ். அப்போ எந்த ஒரு பாசிட்டிவ் வேல்யூ என்ன தான் greater than 0 தான். அப்போ greater than 0 அதாவது இப்போ நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம் டெல்டா. அப்போ டெல்டாக்கான வேல்யூ வந்து நமக்கு என்னென்னு கிடச்சிருக்கு greater than 0ன்னு கிடச்சிருக்கு. அப்போ டெல்டா greater than 0 அப்படின்னா அந்த ஈக்குவேஷனுடைய ரூட்ஸ் எப்படி இருக்கும்? ரூட்ஸ் ஆர் ரியல் அண்டு அன்ஈக்குவலாக இருக்கும். அதுதான் நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏ அண்ட் பின்றது டூ ரியல் வேல்யூஸ் அப்படின்னா அந்த ஈக்குவேஷனுடைய ரூட்ஸுன்றது ரியல் அண்ட் அன்ஈக்குவல் அப்படின்னு நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஷோ தட் த ரூட்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன் ஆர் ரியல் அண்ட் அன்ஈக்குவல். ஸோ டெல்டாக்கான வேல்யூ நம்ம என்ன தான் சொல்லியாச்சு, ஏ அண்ட் பிக்கு பதிலாக என்ன வேல்யூ இன்செர்ட் பண்ணாலும் அது பாசிட்டிவ் தான். 72ன்றதும் ஒரு பாசிட்டிவ் தான். ஸோ பாசிட்டிவ் இன்ட்டு பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஆல்வேஸ் பாசிட்டிவ் வந்து கிரேட்டர் தென் டெல்டா. அப்போ டெல்டா கிரேட்டர் தென்னா த ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் என்னது அன்ஈக்குவல் இல்லையா. ஸோ ஹென்ஸ் த ப்ரூவ் தட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹென்ஸ் த ப்ரூஃப்னு போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.